இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கி 1 இயர் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன ஃப்ரிட்ஜு வாங்கினோன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். whirlpool வாங்கியிருக்கோம். whirlpoolல வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு அண்ட் இது வந்து ஒரு இன்வெர்ட்டர் டெக்னாலஜி மாடல், 10 இயர்ஸ் வாரண்ட்டி அண்ட் 292 லிட்டர்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப ஆசைப்பட்டு நாங்கள் வாங்கினோம். நாங்கள் வாங்கினது எப்படின்னா ஆன்லைனில் தான் வாங்கினோம். ஸோ டைரெக்டாக போய் வாங்கலை. அப்போது இருந்த சுச்சுவேஷன் டைரெக்டாக வாங்க முடியல. ஏன்னா கொரோனா டைம்னால் எல்லாமே இதுவாக இருந்துச்சு. எங்கேயுமே வந்து கடை ஓப்பன் பண்ணி வைக்கலை. ஸோ ஆன்லைனில் வாங்குகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா லைக் நம்மளுக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசான் எதுவுமே இருக்குது. அதெல்லாம் தான் கொஞ்சம் ஓப்பனில் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் ஆன்லைனில் வந்து வாங்கிட்டோம். ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு 1 இயர் வந்து நல்லா தான் ஓடிச்சு. ஃப்ரிட்ஜ் எந்த ப்ராப்ளமும் இல்லை. 1 இயர் நல்லா ஓடிச்சு. ஓடினதுக்கப்புறமா லாஸ்ட் ஆகஸ்ட் மந்த்லேருந்தே எங்களுக்கு ப்ராப்ளம். ஆகஸ்ட் மந்த்து ஃபஸ்ட்டு நாங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணோம். ஸ்டில் வந்து லைக் இன்னும் சொல்யூஷன் வந்து இப்போ தான் சொல்யூஷன் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் ஃபைனலாக நாங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே முடியல. ஸோ என்னென்னா இது வரைக்கும் ஒரு 7 டிக்கெட் ரைஸ் பண்ணியிருப்போம், 2 எஸ்கலேஷன் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ப்ராப்ளம்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோன்றதை வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஃப்ரிட்ஜில் இருக்குதுன்னு நம்ம சும்மா பார்த்துடலாம். இப்போது இந்த ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம்னா, கூலிங் வந்து மேலே வந்து எப்படி இருக்கும் கூலிங்னா, நம்ம கீழே எப்படி இருக்கும் கூலிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மேலே மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் என்ன தக்காளி ஏதாவது 1-2 காய் தான் நான் வைப்பேன். சில காய் வந்து கெட்டுடும், சில காய் தான் ஓரளவு மேனேஜ் பண்ண முடியும். ஸோ நான் தக்காளி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பால், அவ்வளோதான். வேறு ஏதாவது தேவைப்படுறது மட்டும் நான் வச்சுருக்கேன். நான் இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணலை. ஸோ ப்ராப்ளம்னால நான் அப்படியே வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூலிங் இல்லைனாலுமே இருக்கும். ஸோ நார்மலாக நான் வைக்கிறது, நான் இப்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எதுவுமே வைக்கல. கஞ்சி மாவு கூலிங் வந்து சுத்தமாக இல்லை. கீழே கூலிங் இல்லை, அதுதான் இஷ்யூ. கீழே சுத்தமாக கூலிங் இல்லை. இப்போ கீழே நான் காயெலாம் வச்சேன்னா கெட்டு போயிடும். அதனால் நார்மலாக வெளியே வைக்கிற பொருளே இங்கே வச்சுட்டு இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் என் ஃப்ரிட்ஜு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், ஏடாகூடமாக. ஏன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜு எப்படி அரேஞ்ச் பண்ணணும், எப்படி இருக்கணுன்றதுக்காக நான் போடலை. ஏன்னா அது மெயின்டைனும் நான் பண்ணலை. ஸோ நார்மலாக நான் காமிச்சிடுறேன் எப்படி இருக்குது ஃப்ரிட்ஜுன்னு. மேலே 2 கண்டெய்னர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முட்டை, மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு. கீழே வந்து ஒரு 2 ட்ரே, இங்கே பெரிய பாட்டில் மாதிரி வச்சுக்கலாம், கீழேயும் வந்து வச்சுக்கலாம். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, காய்கறிலாம் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எதாவது மாவு என்ன அரைச்சோன்னா இதில் வச்சுக்கலாம். எல்லாமே சூப்பர் தான். நான் எதுவுமே வந்து குறை சொல்ல மாட்டேன். எல்லாமே ஓகே, பக்கா. பட்டு என்ன இஷ்யூஸ்ன்றதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜு வாங்கினோம், நல்லா 1 இயர் ஓடிச்சு. சடனாக பார்த்திங்கன்னா மேலே தான் கூலிங் வந்து ஆகலை. கீழே சுத்தமாக கூலிங் இல்லை. மேலே வந்து இப்போ நம்ம பால் வைக்கிறோன்னா அந்த பால் வந்து கட்டி ஆகணும் இல்லையா, பால் வந்து அப்படியே இருக்கும். நம்ம வைக்கிற பால் அப்படியே இருக்கும். பாலில் நம்ம 2 நாள் கழித்து நம்ம இது பண்ணுறோன்னா பால் வந்து கெட ஆரம்பிச்சிடுச்சு. ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியல, அப்புறமா தான் டவுட் வந்துச்சு, நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு தான் ப்ராப்ளம்னு சொல்லிவிட்டு. ஸோ கீழே சுத்தமாக எல்லாம் வச்ச காய்கறி எல்லாமே வந்து கீழே கெட்டு போயிடுச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரைஸ் பண்ணோன்னா வந்து பார்த்துட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வந்து போர்டு இருக்கும். ஓகே, அந்த போர்டு தான் வந்து ப்ராப்ளம் சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜு அடியில் வந்து போர்டு இருக்கும். ஸோ அந்த போர்டில் வந்து ஒரு எறும்பு இதுவாகிடுச்சு. ஸோ அதுதான் ப்ராப்ளம் சொல்லிவிட்டு செகண்ட் டே வந்து போர்டை வந்து எங்களுக்கு மாற்றி கொடுத்தாங்க. மாற்றி கொடுத்ததுக்கப்புறமாவும் திரும்ப எங்களுக்கு கூலிங் ப்ராப்ளம். திரும்ப ஒரு 4 டேஸ் கழித்து திரும்ப அதே மாதிரி டிக்கெட் ரைஸ் பண்ணி திரும்ப அவங்க வந்து பார்த்துட்டு, இல்லை அது ஆக்சுவலி அந்த போர்டுக்கு வந்து 5000 சார்ஜ் பண்ணாங்க. சார்ஜ் பண்ணிவிட்டு சரி ஓகே நாங்களும் கொடுத்துட்டோம். ஏன்னா அது வந்து அந்த போர்டு வந்து கவரேஜ் ஆகலை இன்சூரன்ஸில் நாங்கள். ஸோ 5000 நாங்கள் கொடுத்துட்டு திரும்பவும்
அவங்க போட்ட போர்டும் வந்து சரியில்லை, அது என்னன்னு தெரியல, சிஸ்டமில் தான் போட்டு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்ப வேறு போர்டு எடுத்துன்னு வந்து போட்டாங்க. போட்டு வந்து நல்லா ஓடிச்சு. ஒரு 1 வீக் நல்லா ஓடிச்சுங்க. ஒரு ஆமாம் கரெக்டாக ஒரு 4-5 டேஸ் நல்லா ஓடிச்சு. ஓடிட்டு திரும்ப அதே மாதிரி கீழே வந்து சுத்தமாக இந்த தொட்டு பார்த்தோன்னா கூலிங் வரணும், கூலிங்கே வந்து சுத்தமாக இருக்காது. இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கூலிங்கே சுத்தமாக இருக்காது. ஸோ கூலிங் கீழே சுத்தமாக இல்லை, மேலே மட்டும் வந்து ஃப்ரீசர் எப்படி ஒர்க் ஆகுமோ அது ஒர்க் ஆகும். அதனால சரி கூலிங் கீழே இல்லை திரும்பவும் சொல்லிவிட்டு திரும்ப டிக்கெட் ரைஸ் பண்ணோம். திரும்ப வந்தாங்க. வந்துட்டு இல்லை மேடம் சென்சர் தான் ப்ராப்ளம், இந்த போர்டு ப்ராப்ளம் ஆனாலும் சென்சர் ப்ராப்ளம் ஆகும் சொல்லிட்டாங்க. ஓகே சென்சர் ப்ராப்ளம், ஓகே இதுவானா இது ப்ராப்ளம் ஆகும் போல் சொல்லிவிட்டு நாங்களும் வந்து எங்களை மாற்றி கொடுங்க. நாங்கள் திரும்ப வந்தாங்க, சென்சர் மாற்றிட்டு போயிட்டாங்க. சென்சர் வந்து இதில் இங்கே வரோம் ஏதோ சென்சர் இது, அந்த சென்சர் வந்து மாற்றினாங்க, மாற்றிட்டு போயிட்டாங்க. போயிட்டதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி 1 வீக் வந்து நல்லா ஓடிச்சு. 1 வீக் அப்புறமா சரியாக ஓடலை. ஸோ திரும்ப வந்தாங்க. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா அதே ப்ராப்ளம் தான், கீழே கூலிங் போயிடுச்சு, மேலே வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இதுக்கு அடியில் வந்து மோட்டர் இருக்கும். ஸோ மோட்டர் இதை கைட்டுவாங்க இல்லையா, இதை கைட்டினோன்னா ஒரு மோட்டர் இருக்கும். ஸோ அந்த மோட்டர் வந்து ஓடுற சத்தம் வந்து கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மோட்ரு சத்தம் வருது அப்படின்னு. இல்லை மேடம் ஸோ மோட்ரு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து டெக்னீஷியன் அனுப்பிச்சிட்டு ஒரு நாள் வந்து செக் பண்ணாங்க. ஒரு நாள் வந்து டெக்னீஷியன் வந்து செக் பண்ணார். அதுக்கு முன்னாடியே வந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னார், இல்லை இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆப்ஷனு, இந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து லோ வச்சுருக்கிப்பீங்க. ஆக்சுவலி நாங்கள் டிஃபால்ட்டாகவே நான் ஆட்டோவில் தான் வைப்பேன். நேற்று நான் லோவில் வச்சேன் ரொம்ப கூலிங்குதுன்னு. இது டிஃபால்ட்டாக நாங்கள் ஆட்டோவில் தான் வச்சோம். நாங்கள் எதுவுமே பண்ணலை, எனக்கு எதுவுமே தெரியல நமக்கு எதுக்கு தேவையில்லாமல் இருக்கணும்னு. ஸோ இது ஆட்டோவில் தான் இருந்தால் என்ன சொன்னார், இது வந்து நம்ம ஹையில் வச்சு பாருங்கள், ஹையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே என்ன வச்சாலுமே கட்டியாயிடும், கூலிங் கட்டியாயிடும், ஃப்ரீசர் வந்து நல்லா கட்டியாயிடும், நீங்கள் லோ இது ஆட்டோவில் வச்சதுனால தான் இந்த ப்ராப்ளம் மாதிரி ஒருத்தர் சொன்னார். நான் சொன்னேன் இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஃப்ரீஸ்ஜின்னு வாங்கினாவே மேலே என்ன வச்சாலும் கட்டி ஆகணும், மேலே ஃப்ரீஸ் ஆகலைன்னு இஷ்யூஸ் சொல்லும் போது இந்த ஒரு ரீசன் சொல்கிறது எனக்கு வேல்யூபிளாக இல்லை. ஸோ நான் ஓகே அப்படி சொல்லி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணும்போது ஃபைனலாக வந்தாங்க 2 பேர் சர்வீஸ் டீம்லேருந்து வந்துட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு, இல்லை மேடம் எங்களுக்கு வந்து இந்த மோட்டர் தான் ப்ராப்ளம் சொன்னாங்க. ஓகே மோட்டர் தான் ப்ராப்ளம், நீங்கள் இங்கே எதுவுமே பண்ண வேணாம், நான் ஃப்ரிட்ஜ் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, எங்கே சர்வீஸ் சென்டர் இருக்கோ அங்கேயே எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சுருந்து பாருங்கள், ஃபுல்லாக என்ன ப்ராப்ளம்னு வச்சுருந்து பார்த்துட்டு எனக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருந்து, ஆனால் அதை போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு கிளியராக சொல்லிட்டாங்க மோட்டர் தான் ப்ராப்ளம்னு. பட் ஆனால் அவங்க மோட்ரு வந்து ரெடி பண்ணுறதுன்னு நான் தான் வந்து வேணாம், ஏன்னா ஒரு வாட்டி ப்ராப்ளம்னும் போது நான் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆஃபீஸ் லீவ் போட்டு, அதனால் எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை, அண்டு சேஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் ஆகிடுது. அதனால் நான் சொன்னேன் வேணாம், நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன பண்ண முடியுமோ, என்ன சொன்னேன்னா ஓப்பன் பண்ணி என்னென்ன பிரச்சனை இருக்குது இந்த ஃப்ரிட்ஜில்னு எல்லாமே பார்த்துருங்க, இதுக்கப்புறம் நான் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா வாங்கி 1 வருஷம் ஆகிடுச்சு இல்லையா, நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு தான் இந்த பிரச்சனை வரும், 1 இயரில் இந்த பிரச்சனை இல்லை. ஸோ அதான் என்ன ஆச்சுன்னா ஓகே அவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஓகே நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக பண்ணி எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு 10 டேஸ் ஆச்சு. 10 டேஸ்க்கு நடுவில் கால் பண்ணி கேட்கும் போது நல்லா ஓடுது, எங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை, நல்லா தான் ஓடுது ஃப்ரிட்ஜு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு அதுக்கப்புறமா அவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருந்தோம், நல்லா ஓடிச்சு. நான் கேட்டேன் என்ன ப்ராப்ளம், என்ன நல்லா சரி பண்ணிங்கன்னு. இல்லை மோட்டர்லாம் சூப்பராக இருக்குது, ஃபேன் மோட்டர் வந்து பக்காவாக இருக்குது, எதுவுமே நாங்கள் டச் பண்ணல, ஜஸ்ட் பிளாக் மட்டும் இங்கே மேலே பிளாக் மட்டும் நாங்கள் கிளியர் பண்ணோம், சூப்பராக ஓடுது ஃப்ரிட்ஜ் அப்படி சொன்னாங்க. ஓகே அப்படி சொல்லிவிட்டு ஓகே ஏதோ பண்ணியிருக்காங்க, பிளாக் தான் ப்ராப்ளம் சம்திங் பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லிவிட்டு நானும் விட்டேன். ஸோ 10 டேஸ் ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா ஓடிச்சு, செம்ம கூலிங்கு. இப்போ நம்ம இப்படி திறக்கிறோன்னாவே அப்படியே புகையாக வந்து கிளம்பும். சரி ஓகே நல்லா ஓடுது அப்படின்னு நினச்சி நானுங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறமா 10 டேஸ்க்கு அப்புறம் சேம் இஷ்யூ, மேலே வந்து ஃப்ரீஸ் வந்து ஆகாது. ஏதோ ஒன்று வைக்கிறோன்னா பால் வைக்கிறோன்னா ஃப்ரீஸ் ஆகாது, தண்ணி வச்சாலும் ஃப்ரீஸ் ஆகாது.
எதுவுமே வந்து ஃப்ரீஸ் ஆகாது அந்த இஷ்யூ. அதுக்கப்புறமா கீழே வந்து சுத்தமாக வந்து கூலிங்கே இருக்காது, இந்த காயெல்லாம் கெட்டு போயிடும். ஸோ வாங்கி வாங்கி வைப்போம் நாங்கள், கெட்டு போயிடும், மாவு கெட்டு போயிடும், எல்லாம் ஒரு மாதிரி கடுப்பாக தான் போச்சு. ஃபைனலாக என்னாச்சு, அதுக்கப்புறம் திரும்ப ப்ராப்ளம் ஆச்சா. திரும்ப இப்போ இது ஆகஸ்ட் மந்த்து ரைஸ் பண்ண டிக்கெட்டு, 7வது டிக்கெட்டு கரெக்டாக எப்போ வந்ததுன்னா நவம்பரில் வந்துச்சுங்க. நவம்பர் அக்டோபர்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ 7th டிக்கெட் ரைஸ் பண்ணோமா, ரைஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த இஷ்யூன்னொன்னே ஆக்சுவலாக நம்ம சொல்கிறது யாருமே கேட்கல. நம்ம வந்து பொய் சொல்கிறோம், ஃப்ரிட்ஜு அங்கே நல்லா தானே ஓடிட்டு இருந்தது, இங்கே தான் கரண்ட்டில் ப்ராப்ளம், கரண்ட்டில் இஷ்யூ இருக்குது, நம்ம தனியாக வச்சோம், செக் பண்ணோம், வந்த சர்வீஸ் மேனையும் வந்து பர்சனலாக வந்து செக் பண்ண சொல்லிட்டோம். இந்த மாதிரி கரண்ட்டில் ப்ராப்ளம் இருக்கான்னு, எதுவுமே ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக சேஸ் பண்ணுறதே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு நாள் டிக்கெட் ரைஸ் பண்ணுறதுக்கே 2 நாள் ஆகிடும், டிக்கெட் ரைஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி சர்வீஸ் மேன் வர்றதுக்கே ஒரு 4 நாள் ஆகிடும். அது மாதிரி ரொம்ப லைக் நம்ம அடிக்கடிக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் வர்றதுனால இழுத்து அடித்து நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அப்புறமா சர்வீஸ் மேனை டெய்லி கால் பண்ணி புஷ் பண்ணி எப்படியோ வர வச்சு ஃபைனலாக அவங்க வந்துட்டு, இல்லை மேடம் இது வந்து ஃபேனு தான் ப்ராப்ளம்னு சொன்னாங்க. ஓகே ஃபேனு தானே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு வந்து நான் ரொம்ப அப்செட்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், 1 இயர் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு ஒரு பிலீஃப் இல்லை. ஸ்டில் வந்து சரி ஓகே, நானும் வந்து வேணாங்க என்னால் முடியல, எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணிவிடுங்க, டிப்ரிஷியேஷன் பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு வேறு ஃப்ரிட்ஜு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை. ஸோ அட் லாஸ்ட்டு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு ஃபைனலாக வந்து ஓகே நீங்கள் இதுதான் ப்ராப்ளம், இதை தவிர வேறு ப்ராப்ளம் வர சான்ஸே இல்லைன்னாங்க. சரி இந்த ஃபேனு தான் ப்ராப்ளம்னு சொல்லி ஃபேனை மாற்றிட்டு போயிட்டாங்க. போது கடைசியாக எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரிட்ஜில் அந்த எல்லா பொருளுமே மாற்றியாச்சு. லைக் பாருங்கள் 1 இயர் தான் ஆகுது ஃப்ரிட்ஜு வாங்கி, ஃப்ரிட்ஜில் இந்த எல்லா பொருளுமே வந்து நாங்கள் மாற்றிட்டோம். லைக் சென்சர் மாற்றிட்டோம், போர்டு போயிடுச்சு அதையும் மாற்றிட்டோம், அப்புறம் பிளாக் இருந்தது கிளியர் பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஃபேன் ப்ராப்ளம்னாங்க. ஸோ ஃபேனே மாதிரி இதுக்கப்புறம் மாற்றத்துக்கு பொருளே இல்லை ஃப்ரிட்ஜில். ஸோ இனிமேல் இஷ்யூஸே வந்து வராது, ஏன்னா எல்லாமே புதுசாக மாற்றியாச்சு இல்லையா, எப்படி வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நமக்கு வந்து சரியான போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் ஓகே நமக்கு சரியான போதும்னு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜு வந்து ஃபேனை மாற்றிட்டு போனாங்க. போயிட்டு ஒரு 10 days நல்லா ஓடிச்சு. 10 daysக்கு அப்புறம் திரும்ப சேம் இஷ்யூ. ரொம்ப வந்து வெறுப்பாயிட்டேன். அது எப்போ அந்த இஷ்யூ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அதான் அந்த நவம்பர் எண்டு டிசம்பர் ஸ்டார்டிங், ஓகேவா, அவ்வளோதான். ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக ஆகிடுச்சு. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார், வேணாம் விட்டுருங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, நம்ம தனியாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.